என்னடா இருக்குது? ஏன்டா இப்படி பயமுறுத்துற? வா போ. உனக்கு என்ன பிரச்சனைப்ப? என்ன பிரச்சனை உனக்கு? என்னடா இவ்வளோ நல்லவனுங்களாடா 2 பேரும்? இவ்வளோ நல்ல பிள்ளைகளா? உலகமாக நடிப்புடா. நடிகனுங்கடா, நடிகனுங்க நீங்கள். ஹேய், ஃபோன் போச்சு. நான் தான் கொஞ்சுவேன், நீ எதுக்கு பிடிக்கிற? நான் அதை கொஞ்சம் உனக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? போ, நான் கண்ணுக்குட்டி தான் கொஞ்சம், உன்னை கொஞ்சம் மாட்டேன் போ. உன்னை கொஞ்சம் மாட்டேன் போடா. ஏய், நான் கண்ணுக்குட்டி மட்டும்தான் கொஞ்சுவேன். தங்க பிள்ளைல நீ அதுக்கு மேலே இருக்கடி பாப்பு. உன்னை தான் அவன் கடிக்கிறான்ல. டேய் கொழுப்பா. சரி, கடிக்கிறான் அவன். ப்ரௌனி அடி பிச்சு. என்ன? சரி, நம்ம அக்கா 2 கட்டிட்டு வரேன், நீ பார்த்துக்க. கடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்காத. இல்லைன்னா அப்புறம் நேரமே கட்டி வச்சிருவேன். அப்புறம் போ. ஸ்நாக்ஸ் வேணுமா? சரி வா, போடுற வா. மாடியில் ஒன்றும் இல்லை, வா வீட்டுக்கு வா, போடுற வா. வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமாடா? போகிற எங்கே போகிற? வீட்டுக்கா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே ஆகணுமா? எனக்கு தடம் தெரியாது, கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போ. என்னடா வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்? என்ன வேணும்? வாயப்பார். என்ன வேணும்? கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வேணுமா? எதுவும் வச்சு சாப்பிடு, மண்ணில் போடாத.